வெல்கம் பேக் மதன் இன்ஃபோ. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய சாப்பிடுவோம். அப்படி நிறைய சாப்பிட்றதுனால நம்மளோட எடை மட்டும் அதிகமாகாம ஒரு சில ஆபத்தையும் ஏற்படுத்துது. அது என்னென்ன ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் அது முக்கியமான பாயிண்ட்டை மறந்துடுவீங்க. பார்க்க மறக்கிறனால அந்த பாயிண்ட்டு தெரியாதனால நீங்கள் அது என்னென்னு தெரிஞ்சுக்காமலே போயிடும். ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ இந்த வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிடும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பிரியாணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பிரியாணியை நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடோட அளவும் இதே நீங்கள் பிரியாணி சாப்பிடும்போது அதோட கொஞ்சம் அளவு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அது உங்களுக்கு பிடிச்சதுனால நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவீங்க. இப்படி அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு இது சாப்பிட்டதுக்கப்புறம் பின்னாடி பிரச்சனை வரும். இப்படி பிரச்சனையும் வர்றதும் இல்லாமல் சில ஆபத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் இப்படி அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ஒன்றுலாட்டி வேறு ஏதோ வழியில் பிரச்சனை வரும். இது உங்கள் வயிற்றை மட்டும் சிதைக்காம உங்கள் உடலோட ஒட்டுமொத்த அமைப்பையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் பிசியாலஜி, என்டோக்ரைனாலஜி, அப்புறம் அண்ட் மெட்டாபாலிசத்தில் வெளியிட்ட ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று இல்லாட்டி அதுக்கு மேற்பட்ட வழியில் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க. இப்போ மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை 2 டைம் அப்படி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் உடலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது, பின்விளைவும் ஏற்படாது. இதே நீங்கள் டெய்லியும் நீங்கள் நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்விளைவு பக்க விளைவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வரீங்கன்னா உங்களோட எடை, கொழுப்பு செரிக்கிறது, அப்புறம் சர்க்கரை அளவு எல்லாத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால உங்கள் எடை அதிகரிக்கும், கொழுப்பு செரிக்காமல் அங்கேயும் தங்கும், சர்க்கரை நோய் உருவாக்க நிறைய சான்ஸ் இருக்குது. இப்படி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது உங்கள் செரிமானத்தை மெதுவாக்கும். செரிமானம் மெதுவாகிறதுனால நீங்கள் சாப்பிட்ட உணவு உங்கள் உடம்புல ரொம்ப நேரம் தங்கி உங்களுக்கு பல்வேறு பிரச்சனையை ஏற்படுத்தும். இப்போ நிறைய சாப்பிட்றதெல்லாம் உங்கள் உடம்புக்கு தேவையான சத்தை நிறைய எடுக்கிறதுனால கொழுப்பு அதிகமாக உங்கள் உடம்புல தங்கும். கொழுப்பு தங்குறதும் இல்லாமல் உங்கள் எடையும் இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் உடல் பருமன் ஏற்படுறதுக்கும் இது ஒரு காரணமாக அமையுது. நீங்கள் நிறைய சாப்பிட உங்கள் உடம்புல நிறைய கொழுப்பு சேரும். நிறைய கொழுப்பு மட்டும் அதிகமாக சேர்ந்து பார்க்குறக்கே கொஞ்சம் அசிங்கமாக தொப்பையில் நிறைய கொழுப்பு அப்படிலாம் தெரியும். அந்த மாதிரி நீங்கள் கொழுப்பு சேர்க்கறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான இதுதான். ஆனால் நீங்கள் கொழுப்பை மட்டும் சேர்த்திங்கன்னா பார்க்க நல்லாவே இருக்காது. அதனால இந்த அதிகமாக சாப்பிடாதீங்க. அதிகமாக சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல நிறைய கொழுப்பு சேருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி சாப்பிடணும்னு நினச்சி நீங்கள் உங்கள் இஷ்டப்படி சாப்பிடுங்க. உடம்புல கொழுப்பு சேருன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு சேர்த்து போல் புரதம் சேருதுன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு பார்க்குறக்கே ஒரு நல்ல லுக்காக இருக்கும். இதே நீங்கள் கொழுப்பு சேருதுன்னு நினச்சி நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா குண்டாகலாம். ஆனால் என்ன, நிறைய பிரச்சனை தான் வரும். அதனால அதிகமாக சாப்பிடாதீங்க. இப்படி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது உங்கள் உடல் எடையை அதிகரிக்குது. இது டைப் 2 நீரிழிவு நோயை உண்டாக்குதுன்ட்டு அமெரிக்கா நீரிழிவு சங்கம் சொல்கிறாங்க. இது ரத்த செல்லை குளுக்கோஸா மாற்றதை இது தடை செய்யுது. தடை செய்யறதும் இல்லாமல் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறத இது தடை செய்யுது. இதனால இது உங்களுக்கு நீரிழிவு நோய் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதிகமாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன நோய் வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. நீங்கள் எப்போயோ ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பின்விளைவு எதுவுமே உங்களுக்கு வராது. நீங்கள் ரெகுலராக சாப்பிட்றீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான தான். நீங்கள் இதில் என்னென்ன சொல்கிறதில்ல கவனித்து என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதனால வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியும். இல்லாட்டி நீங்கள் எதுக்கு மேலேயோ பழி போடுற மாதிரி வரும்.
இப்போ நீங்கள் சாப்பிட்டனால தான் நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் அந்த மாதிரிலாம் வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது தெரியாமல் நீங்கள் சின்ன வயசுல சுகர் நோய் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். இது நீங்கள் எதனால உங்களுக்கு இப்படி வருதுன்னு விளக்கமாகவும் சொல்கிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிகமாக சாப்பிட்றதுனால மட்டும்தான் உங்களுக்கு நீரிழிவு நோய் வருது, வேறு எந்த காரணமும் இல்லை. இப்படி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது உங்கள் தூக்கத்தை பாதிக்கும். எப்படின்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு சோம்பலாக இருக்கும், சோம்பலை உணர வைக்கும். சோம்பலை உணர வைக்கிறதுனால நீங்கள் எந்த வேலையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. இப்போ ஏதோ வேலை செய்யணும்னா நீங்களே உணர்ந்துருப்பீங்க, நல்லா சாப்பிட்டு ஏதோ வேலை செய்ய சொன்னால் உங்களுக்கு எந்திரிச்சு போகணுமா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். இதுக்கு காரணம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டதுனால உங்களுக்கு ரொம்ப சோம்பலாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி தெரியும், எந்த வேலையும் செய்யவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் அளவோடு சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இப்போ வாங்க அடுத்த இதுக்குள்ளே போய்க்கலாம். இப்படி நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது உங்களோட இதய நோய்க்கு இது ஒரு சான்ஸை ஏற்படுத்தும். உங்களுக்கு இதய நோய் இது வரைக்கும் இல்லைனாலும் இதய நோயத்தை உண்டாக்குறதுக்கான சான்ஸை இது கொண்டு வரும். இது நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால உங்களுக்கு மன அழுத்த ஹார்மோனை வெளியிடுது. இதனால உங்களுக்கு இதய நோய் நிறைய வர சான்ஸ் இருக்குது. இதே ஆல்ரெடி இதய நோய் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு 4 மடங்கு வேகமாக மாரடைப்பு வர சான்ஸ் இருக்குது. அதனால அதிகமாக சாப்பிட்றத ஆல்ரெடி இதய நோய் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடுங்க, இல்லாட்டி உயிருக்கு ஆபத்து இருக்குது. அதனால ஆல்ரெடி இதய நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதிகமாக சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்க. அப்போ தான் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதனால் எப்பயும் அளவோடு சாப்பிடுங்க இதய நோய் இருக்கிறவங்க. இதய நோய் இல்லாதவங்க உங்களுக்கு உயிர் மேலே எந்த அக்கறை இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, இப்போ நம்ம நிறைய சாப்பிட்டாச்சு. சரி, தடுக்கிறதுக்கான வழிமுறையை இப்போ பார்க்கலாம் வாங்க. இது நீங்கள் ஸ்கிப் செய்யாதீங்க. ஸ்கிப் செஞ்சீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டையோ இல்லை ஒரு முக்கியமான வேர்டையோ சொல்லும் போது நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வார்த்தையை கவனிக்காதனால உங்களுக்கு அதில் புரியாமல் கூட போகலாம். அப்படி புரியாமல் போகிறதுனால நிறைய பின்விளைவு ஏற்படும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வாங்க போகலாம். ஃபஸ்ட் என்னென்னா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு கவனிங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு கவனிக்காமல் சாப்பிட்றதுனால தான் அவங்க அதிகமாகவே சாப்பிட்றாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றேன்னு கவனித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக உங்களால் என்ன சாப்பிட்ற, அதிகமாக சாப்பிட்றோமா கம்மியாக சாப்பிட்றேன்னா அது உங்களாலே ஃபீல் பண்ண முடியும், உங்களால் கண்ட்ரோலும் பண்ண முடியும். செகண்ட் என்னென்னா, நீங்கள் ரொம்ப பொறுமையாக சாப்பிடுங்க. இப்போ தான் பசிக்குதுன்னுட்டு உடனே ஓடி போய் குடுகுடுன்னு நிறைய சாப்பாடு போட்டுக்கிட்டு வேகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செரிமானங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. செரிமானம் அவ்வளோ சீக்கிரம் நடக்கலைன்னா உங்கள் உடம்புல என்னென்ன பிரச்சனை வரும்ன்ட்டு ஆல்ரெடி சொல்லியாச்சு. சரி, இப்படி செரிமானம் வரனால நிறைய பிரச்சனையும் வருது. அதுக்காக பொறுமையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு செரிமானங்கிறது கரெக்டாக நடக்கும், ஒரு பிரச்சனையும் வராது. அதுவும் இல்லாமல் மென்று பொறுமையாக சாப்பிடுங்க. தேர்ட் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அது பிரச்சனை இல்லை, ஆனால் அளவோடு சாப்பிடுங்க. அளவோடு சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபைபர் அதிகமாக இருக்கிற உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் பசி தூண்டாமல் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ அதிகமாக சாப்பிட்றங்கிற அந்த பயமே தேவையில்லை, நீங்கள் அதிகமாக சாப்பிடவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபைபர் உணவை சாப்பிடுங்க. உங்களுக்கு அதுக்கு மீறி பசிச்சுன்னா நீங்கள் புரதம் அதிகமாக இருக்கிற உணவு சாப்பிடுங்க. ஏன்னா இதில் இருக்கிற ஹார்மோன்கள் நீங்கள் பசி உணர்வை கட்டுப்படுத்துது. இதனால உங்களுக்கு பசிங்கிறது வரவே வராது. அதனால அதிகமாக பசிச்சுன்னா நீங்கள் புரதம் அதிகமாக இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பசிங்கிறது வரவே வராது. அதனால் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க, அதனால நிறைய பிரச்சனையும் தவிர்ப்பீங்க. அளவோடு சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலான்ட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். நாங்கள் போகிற புது புது இன்ஃபர்மேஷனும் அப்புறம் புது புது ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு வச்சா மட்டும்தான் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். சரி, இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி அடுத்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஹவு டு இன்க்ரீஸ் ஹைட் அப்படிங்கிற ஏதோ ஒரு உங்களுக்கு கண்டென்ட் தேவைன்னா அதுக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அதை பார்த்து சரி இவங்களுக்கும் தெரியும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோ போட முடியும். அதனால நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை மறக்காதீங்க. அப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிச்சா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸ்.